ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சக்தி. இது மகாசக்தி எம்எஸ் யூடியூப் சேனல். நான் போகிற வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படி நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு கமெண்ட் பண்ணிவிட்டு கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோம் ஸ்பீக்கர் ஃபார் டபுள் சவுண்டு, டியூவல் ஸ்பீக்கர் இருக்கிற மாதிரி தான் சவுண்டு கேட்குது. ப்ளஸ் 2000 mAh லாங் பேட்டரின்னு கொடுத்துருக்காங்க. மேட் இன் இந்தியா, ப்ளஸ் வாட்டர் ப்ரூஃபு டஸ்ட் ப்ரூஃப்னு கொடுத்துருக்காங்க. போர்ட்டபுள் அண்டு ஈஸி டு கேரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 24 hours பிளேயர்ஸ், நல்லாவே சார்ஜ் நிற்கிது, சூப்பராக நிற்கிது. நீங்கள் தாராளமாக வாங்கலாம். 1 year வாரண்டி வேறு கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும், நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்லேயும் இது பண்ணுங்கள். ஓகே. MIVI அப்படிங்கிற கம்பெனியில் ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கினேன். அதுதான் ரிவ்யூ பண்ணலான்ட்ருக்கேன். இது இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா MIVங்கிற ஒரு கம்பெனி. இது இந்தியாவில் தான், மேட் இன் இந்தியா. இதில் பார்த்திங்கன்னா என்னென்ன ஸ்பெக்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் சூப்பர் சாலிட் பேஸ் வித் பவர்ஃபுல் டிரைவர்ஸ் அப்படின்னு இருக்குது. அப்புறம் ஸ்பீக்கர் இன்பில்ட் ஒரே ஸ்பீக்கரு. சார்ஜ் பண்ணால் 24 hours நிற்கும் அப்படின்ட்டுருக்கு. சார்ஜ் நல்லா சூப்பராக நிற்கிது நண்பர்களே. மற்றபடி இந்த பாக்ஸில் MIV2 ரோம் 2 அப்படின்னு மாடலு. உள்ளுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, கவர் கொடுத்து. ஸ்பீக்கரை எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இது வாட்டர் ரெசிஸ்டண்ட் IP67 ரேட்டிங் உள்ளது. இது சார்ஜர் கேபிள் ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க. USB சார்ஜர், பழைய மைக்ரோ USBன்னு சொல்லுவாங்களா அந்த சார்ஜரு. ப்ளஸ் ஒரு ஆக்ஸ் கேபிள் சொருவிக்கலாம். நம்ம ஃபோன்லேருந்து ஆக்ஸ் கேபிள் மூலியமாகவும் சொருவிக்கலாம், ப்ளூடூத்தை யூஸ் பண்ணி சொருவிக்கலாம். ப்ளூடூத் கனெக்டிவிட்டி நல்லா சூப்பராக இருக்குது. சவுண்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. நான் கடைசியில் அதை லிங்க் பண்ணி வரேன், எப்படி சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்குன்னு. இதுதான் அந்த ஸ்பீக்கர். பார்த்திங்கன்னா வாட்டர் ரெசிஸ்டன்ட், ஃபுல்லாக சுற்றிலும் பார்த்திங்கன்னா லப்பரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா லப்பர். இது ஆன் பண்ணுற பட்டனு. இது ஆன் பண்ணால் இந்த மாதிரி ப்ளூ கலரில் எரியும். சார்ஜ் போட்டிங்கன்னா ப்ளூ கலரில் ரெட் கலரில் எரிஞ்சிட்ருக்கும். ஃபுல்லாகிடுச்சுன்னா ப்ளூ கலரில் மாறிடும். இதுதான் ஃபஸ்ட்டு ஆன் பட்டனு. அடுத்தது ரெண்டாவதாக இருக்கிற பட்டனை ப்ளே பண்ணுறதுக்கும் ஸ்டாப் பண்ணுறதுக்கும் பாட்டை அதை அழுத்தி பிடிச்சிங்கன்னா கூகுள் அசிஸ்டன்ஸுக்கு போயிடும். ப்ளஸ் சவுண்டு கம்மி பண்ணுறது அதிகம் பண்ணுறது அது இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஆக்ஸ் கேபிள்ஸ் வருவது, சார்ஜர் கேபிள்ஸ் வருவது. எனக்கு பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக லப்பரில் தான் இருக்குது, நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு ஸ்லைடில் லப்பர் ஓரிங்கெல்லாம் கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. அது இன்பில்ட் மைக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபோன் அட்டன் பண்ணி பேசினாலும் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா அடியில் வைப்ரேஷன் சவுண்ட் குவாலிட்டியில் மூவ் ஆகாத மாதிரி கீழே லப்பரில் இது கொடுத்துருக்காங்க. அதனால் மூவ் ஆகாது. ப்ளஸ் கையில் மாட்டிட்டு போகிற மாதிரி ஒரு ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு, இது சூப்பராக இருக்குது. சவுண்ட் குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. MIV பார்த்திங்கன்னா குவாலிட்டி பார்க்கவே சூப்பராக நல்லா ப்ரீமியம் லுக்கில் இருக்குது. உங்களுக்கு இது வாங்கி யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ MIVன்னு பின்னாடி எழுதியிருக்கா பாருங்கள். கூகுள் அசிஸ்டன்ஸும் நல்லா இருக்குது. தண்ணியிலே நினச்சி பார்த்துட்டேன், நல்லா தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பராக பாடுது, குவாலிட்டி நல்லாயிருக்கு. ப்ளூடூத்தோட ப்ளூடூத் கனெக்டிவிட்டியும் 10 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அது நல்லாவே ஒர்க் ஆகுது. சூப்பர் குவாலிட்டி, சூப்பர் சவுண்டு, எல்லாமே நல்லாயிருக்கு. கண்டிப்பாக வாங்க, யூஸ் ஆகும். நான் வாங்கும்போது 1000 ரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ எவ்வளோ இருக்குன்ட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போடுறேன், பார்த்துக்குங்க. வேணுன்னா வாங்கிக்கிங்க, லிங்கை கிளிக் பண்ணி. நல்லாயிருக்கு. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு நினச்சிருக்கேன். அதையும் பார்த்துட்டு சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பிடிச்சிருந்தா வாங்குங்க. அடுத்தடுத்த வீடியோவை ஒன்று சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Power off.